அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ஆ. பூங்கொழி. நான் 3ஆம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். திருக்குறளில் ஒரு அதிகாரத்திற்கு 10 குறள் வீதம் 133 அதிகாரத்திற்கு 1330 குறள் உள்ளன. தற்போது திருக்குறளில் 2வது அதிகாரமான வான் சிறப்பை குறளோடும் பொருளோடும் கூற வந்துள்ளேன். மான் சிறப்பு. குறள் 11. மான் என்று உலகம் வழங்கி வருதலால் தானமுதம் என்றுணரற் பாற்று. பொருள்: மழை பெய்வதனாலேதான் உலக உயிர்கள் வாழ்கின்றன. அதனால் மழையே உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தகும். குறள் 12. துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. பொருள்: உண்பவர்களுக்கு தகுந்த பொருட்களை விளைவித்து தந்து அவற்றை பருகுவது தானும் ஓர் உணவாக பருகும் நீராக விளங்குவதும் மழையே ஆகும். குறள் 13. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீ வியனுலகத்து உண்ணின்று உழற்றும் பசி. பொருள்: மழை காலத்தால் பெய்யாது பொய்க்குமானால் கடலால் சூழப்பட்டுள்ள இப்பரந்த உலகில் பசி நிலை பெற்று உயிர்களை வாட்டும். குறள் 14. ஏரியின் உழவர் புயல் என்னும் பாரி வளமுன்றிக்கால். மழை என்னும் வருவாயின் வளம் குறைந்ததனால் பயிர் செய்யும் உழவர் விளைபொருட்களை விளைவிக்க ஏரால் உழுதலை செய்ய மாட்டார்கள். குறள் 15. கெடுப்பதும் கெட்டார்க்குச் சாவாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. பொருள்: காலத்தால் பெய்யாது உலகில் வாழ் உயிர்களை கெடுப்பதும் மழை. அப்படி கெட்டவற்றை பெய்து வாழ செய்வதும் மழையே ஆகும். குறள் 16. விசும்பின் துழிவிழி அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. பொருள்: மானிலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லால் உலகில் பசும்புல்களின் தலையை காண்பது கூட அருமையாகிவிடும். குறள் 17. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தடிலி தாரல்காதாகிவிடி. பொருள்: மேகமானது தண்ணீரை முகர்ந்து சென்று மீண்டும் மழையாக பெய்யாவிட்டால் அப்பெரிய கடலும் தான் வளமையில் குறைந்து போகும். குறள் 18. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வழக்கு மேல் வானோர்க்கும் நீண்டு. பொருள்: மழையானது முறையாக பெய்யாவிட்டால் உலகிலே வானோர்களுக்காக நடத்தப்படும் திருவிழாக்களும் பூசனைகளும் நடைபெற மாட்டா. குறள் 19. தானம் தவமென்னும் தங்காவியனுலகம் வானம் வழங்காதெனி. பொருள்: மழை பெய்து உதவாவிட்டால் உலகில் பிறருக்காக செய்யப்படும் தானமும் தனக்காக மேற்கொள்ளும் தவமும் இரண்டுமே நிலையாமற் போய்விடும். குறள் 20. நீரென்று அமையாது உலகில் யார் யாருக்கும் மானென்று அமையாது ஒழுக்கு. பொருள்: நீர் இல்லாமல் எத்தகையோர்க்கு உலக வாழ்க்கை அமையாது என்றால் மழை இல்லாமல் ஒழுக்கமும் நிலை பெறாது. நன்றி.